ஃபர்ஸ்டே சொல்லுங்க. பேக் பண்ணி
பேக் அம்மா நின்னுறியா பேக் அம்மா கிட்ட பேக் கொடுத்துறோம் கால் வச்சுக்கணும் கை எடுங்க மெல்ல விடணும் அப்படி திருப்பி விட சரி விட பிடிச்சிக்கணும் அடா பாவி கை எடுக்கிறது அம்மா டேய் அப்பா கை எடுத்தாங்க ஓட முடியாது நீ பெரிய பையன் நல்லா ஓட தனியா தரேன் சரியா நீ குட்டி பையன்ல வாதான் குட்டிங்க இது வண்டி திருப்பி வண்டி வருது திருப்பி சரி அப்பா கை எடுக்கிறேன் ஜோவி அப்பா அப்பலாம் பண்ணக்கூடாது அப்படி இங்க வந்து அப்பனா சேட் பண்ணா யாரு ஹாய் சொல்லு தெரியுதா இல்லையா மாமா எங்க இருக்காங்க மாமா எங்க பாரு நேரா பாரு மாமா எங்க இருக்காங்க பாரு எங்க போற